ஏ குருவி குருவி குருவி. உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கங்கள். குருவிகள் பறவைகளோட சத்தத்தை கேட்டாலே நமக்கு மகிழ்ச்சி தாங்க. அந்த மகிழ்ச்சி என்னைக்கும் நிலைச்சு நிக்கணும் இல்லைங்களா? அதுக்கு நாம செய்ய வேண்டியது பறவைகளை பாதுகாக்கணும். கோடை காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இப்பவே வெயில் செம்ம காட்டுது. நமக்கு தேவையான குடிநீரை நாம டேங்க்ல சேர்த்து வச்சிருப்போம். சின்னஞ்சிறு பறவைகள் எங்கெங்க போகும்? ஆனா நாம அதுக்கு உதவி பண்ணலாம். சிம்பிளான வேலைங்க. நம்ம வீட்டு மொட்டை மாடியில ஒரு சின்ன பாத்திரத்துல தண்ணி, அதுக்கு பக்கத்துல கொஞ்சோன்னு தானியம், இவ்வளவுதாங்க. இத நாம செஞ்சாலே போதுங்க. பறவைகளும் சந்தோஷமா இருக்கும், நமக்கும் ஒரு ஆத்ம சந்தோஷம். இந்த செய்திய எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. பறவைகள் இருந்தா தாங்க காடுகள் செழிக்கும், மனித குலமும் தழைத்தோங்கும். மறந்துடாதீங்க, இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பறவைகளை காப்போம். நன்றி, வணக்கம். சோடி எங்க அத கூட்டிக்கிட்டு எங்க விட்டத்துல வந்து கூடு கட்டு.